ஹாய்! இன்னைக்கு ஒரு சூப்பர் ரெமெடி பார்க்க போறோம். ரொம்ப இருமலா இருக்கா? கண்டிப்பா இத ட்ரை பண்ணுங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க, நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சு அதில இஞ்சி போடுங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்துங்க. 1 கப் அளவுக்கு சுகர் போடுங்க. 1/2 கப் அளவுக்கு தேன் ஊத்துங்க. 1/2 லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. 1லேருந்து 8 கிராம்பு எடுத்து நல்லா மிக்ஸியில பவுடரா அரைச்சிட்டு, அந்த பவுடர அதையும் ஆட் பண்ணி நல்லா கைவிடாத மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ப்ரவுன் கலர்ல சாக்லேட் சிரப் மாரி கிடைக்கும். அத எடுத்து ஒரு ஒயிட் ஷீட்ல ஒரு ஸ்பூன்ல சின்ன சின்னதா சாக்லேட் மாரி ஊத்திக்கோங்க. அதுக்கு மேல கொஞ்சம் ட்ரை ஆன உடனே அதுக்கு மேல சர்க்கரை அரைச்சு பவுடரா அரைச்சு அது மேல போடுங்க. இத ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல போட்டுக்கோங்க. ஆல்ஸ் மாரி சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.